வெல்கம் டு தீபா ஆரோக்கிய சமையல். வீட்டில் அரிசி மாவு பொட்டுக்கடலை இருந்துச்சுன்னா சூப்பரான மொறுன்னு வீட்டிலே நம்ம முறுக்கு செஞ்சிடலாம். இந்த வீடியோவில் நான் 3 டிப்ஸ் சொல்லுவேன். முறுக்கு நல்லா மொறுன்னு நல்லா உடையாமல் நல்லா ஈஸியாக நம்ம புளியறதுக்கும் டிப்ஸு சொல்லுவேன். கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. பச்சரிசி மாவு 2 கப்பு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஜலிச்சிக்கணும், அப்போ தான் முறுக்கு நம்ம புளியும் போது உடையாமல் வரும். இடியாப்ப மாவு, கொலக்கட்டை மாவு, பேக்கெட்டில் வாங்குகிற அரிசி மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் இந்த கப்பில் 2 கப்பு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். மாவு நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் நல்லா ஈஸியாக நம்மளுக்கு முறுக்கு வரும். அதே கப் அளவு நான் 3/4 கப்பு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். இதை நான் மிக்சியில் பவுட்ரு மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்போ அதை நான் நல்லா ஜலிச்சிக்கிறேன். நல்லா ஜலிச்சிக்கணும், அப்போ தான் ஈஸியாக நம்மளுக்கு முறுக்கு மாவு புளிய முடியும். இப்போ 3/4 கப்பு உடச்ச கடலை மாவு நல்லா பவுட்ரு மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இதை நம்ம மாவோடு மிக்ஸ் பண்ணிடலாம். 2 கப்பு அரிசி மாவுக்கு 3/4 கப்பு உடச்ச கடலை. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கலாம். நான் 1 ஸ்பூன் அளவு தூள் உப்பு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன், நீங்கள் வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். முதல் டிப்ஸ் என்னென்னா, முறுக்கு நீங்கள் நிறைய சுடுற மாதிரி இருந்தீங்கன்னா கொஞ்சமாக ஒரு அரை கிலோவாக நீங்கள் மாவு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் முறுக்கு நல்லா கலராக வரும். மாவு கலர் மாறாமல் இருக்கும். இப்போது நெய் 1 ஸ்பூன் ஊற்றுறேன். 2 டேபிள் ஸ்பூன் சூடான எண்ணெய் ஊற்றிக்கணும். நீங்கள் எண்ணெய்க்கு பதில் நெய் கூட நீங்கள் சூடு பண்ணி ஊற்றிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாவை இப்போ தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பச்சை தண்ணி தான் ஊற்றி மாவு பிணையணும். கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இந்த சொம்பு 250 ml தண்ணி பிடிக்கிற சொம்பு, அதை ஊற்றி நான் பிணையிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது, ஊற்றிக்கலாம். மாவு நம்ம ரொம்ப கட்டியாக சப்பாத்தி மாவு மாதிரி பிணையக்கூடாது. கொஞ்சம் இழகலாக பிணையணும். அதே சமயம் தண்ணி ரொம்ப ஊற்றிடவும் கூடாது, அப்போனா முறுக்கு சரியாக வராது. இதுதான் 2வது டிப்ஸு. கரெக்டாக நான் 250 ml தண்ணி எனக்கு காலியாக இருக்குது. இப்போ பாருங்கள், மாவு இப்படி அழகலாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். இப்படி அமுக்கி பார்த்தா இப்படி குழி இப்படி விழணும். இது மாதிரி பிசைஞ்சு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது முறுக்கு மாவை நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டால் தான் கலர் மாறாமல் இருக்கும். இப்போ நம்ம அடுப்பில் எண்ணெயை வச்சிடலாம். சூடு ஏறிட்டு இருக்கட்டும். நான் இது மாதிரி அச்சு எடுத்திருக்கேன். இப்போ லைட்டாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். இந்த குழலில் இப்படி கொஞ்சம் உருண்டைங்களாக போடணும். மேலே வரைக்கும் போடக்கூடாது. அப்போனா நம்மளுக்கு முறுக்கு புளியும் போது ரொம்ப கஷ்டமாகவும் இருக்கும். அப்படி நம்மளுக்கு உடஞ்சும் வரும். கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும். முறுக்கு நம்ம புளியும் போது ஸ்டவ்வை நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். அப்போனா நம்மளுக்கு கையில் சூடேறாமல் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அப்படியே நம்ம இன்னொரு சைடும் அப்படியே பிழிஞ்சு விட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம பிழிஞ்சு விட்டோன்னா நம்மளுக்கு வேலையும் சீக்கிரம் ஆகும். இப்போ கொஞ்சம் இது நல்லா வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நான் இன்னொரு சைடு இப்படி ஓரமாக தள்ளிட்டு கரண்டி வச்சு இன்னொரு சைடும் நான் பிழிஞ்சு விடுறேன். இதே மாதிரி நம்ம முறுக்கு ஒரு 4 இது நம்ம பிழிஞ்சு விட்டுறலாம். எண்ணெய் நிறையா ஊற்றிக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு 4-3 முறுக்கு கூட ஒரே டைம் நம்ம புழிஞ்சு விட்டு ஈஸியாக சீக்கிரமாகவும் நம்ம சுட்டு எடுத்துடலாம். ஒவ்வொன்றா சுட்டுட்டு இருக்க வேண்டிய தேவையே கிடையாது. தீயை நல்லா நான் கூட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த எண்ணெய் கொதிக்கிறது எல்லாமே அடங்கணும் முறுக்கில் இருந்து. அது வரைக்கும் முறுக்கு அப்படியே அடுப்பிலே தான் இருக்கணும். நல்லா இப்படி சலசலப்பு எல்லாமே அடங்கணும். அடங்கிட்டுனா நம்ம முறுக்கு எடுக்கணும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு முறுக்கு. பொட்டுக்கடலை வச்சும் அரிசி மாவு வச்சும் வீட்டிலே நம்ம ஈஸியாக நல்லா மொறுன்னு சுட்டு எடுத்தாச்சு. இன்னொரு மெத்தடு ஈஸியாக நம்ம முறுக்கு எண்ணெயில் போடுறத காட்டுறேன். தட்டில் இப்படி நம்ம நெய் தடவிக்கிட்டு முறுக்கை நம்ம பிழிஞ்சிடலாம். இதே மாதிரி ஜல்லி கரண்டிலையும் நம்ம நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறிட்டுனா தான் நம்ம போடணும். இப்போ போட்டுட்டு நல்லா கொதிலாம் நல்லா அடங்கிட்டுனா நம்ம எடுத்துடணும் முறுக்கை. 3வது டிப்ஸ் என்னென்னா, முறுக்கு மாவு நீங்கள் பிணையும் போது
சப்போஸ் நீங்கள் முறுக்கு மாவில் தண்ணி நிறையா ஊற்றி பிசைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து முறுக்கு சரியாக வராமல் போயிடும். முறுக்கு மாவை கொஞ்ச நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக வரும். 10 நிமிஷம் கிட்ட நீங்கள் முறுக்கு மாவை ஃப்ரிட்ஜிலே வச்சுட்டு அப்புறமா நீங்கள் மாவை புளிங்க. ஈஸியாக நீங்கள் மாவை புளிஞ்சிடலாம். இந்த 3 டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் வீட்டிலே நீங்கள் ஈஸியாக முறுக்கு செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.